ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நட்சத்திர சமையல். இன்றைக்கி வீடியோவில் ஒரு சூப்பரான ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி, அதாவது பிரெட் ஆம்லெட், அதுதான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாகவே பண்ணிடலாம், ஒரு 10 நிமிஷத்துலேயே ரெடி பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் நான் ஒரு 6 முட்டை எடுத்திருக்கேன். அதை நம்ம நல்லா பீட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணதுக்கப்புறமா அதில் நான் ஒரு 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா குட்டியாக நறுக்கி போட்டிருக்கேன். 2 பச்சை மிளகாவும் குட்டியாக நறுக்கிக்கணும். அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக நறுக்குன கொத்தமல்லி இலையும் புதினாவும் சேர்த்துக்கணும். காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு மிளகாத்தூளோ மிளகுத்தூளோ இல்லை கரம் மசாலா பொடியோ நல்லா பீட் பண்ணி அதை தனியாக எடுத்து வச்சுருங்க. நான் ஒரு 6 ஸ்லைஸ் பிரெட் எடுத்திருக்கேன். அதை ஃபஸ்ட்டு நம்ம லைட்டாக டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கு ஒரு தவாவில் கொஞ்சமாக பட்டர் தேய்ச்சிட்டு நம்ம ப்ரெட்டை லைட்டாக டோஸ்ட் பண்ணி ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி பட்டர் அப்ளை பண்ணி லைட்டாக டோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம இப்படி பண்ணும்போது நமக்கு நல்லா உள்ள ப்ரெட்டும் கிறிஸ்பியாக இருக்கும். அதுக்காக தான் இந்த ஸ்டெப் நம்ம செய்கிறோம். இதை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து அதே தவாவில் கொஞ்சமாக பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா முட்டை, அதை சேர்த்துக்கணும். சேர்த்து இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க. நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம டோஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ப்ரெட்டை சேர்க்கணும். 2 ப்ரெட் சேர்க்கணும். ஃபஸ்ட் இந்த ப்ரெட்டை லைட்டாக டிப் பண்ணிவிட்டு திருப்பி போட்டுருங்க. அந்த முட்டை மிக்சரில் நல்லா டிப் ஆகணும். டிப் பண்ணிவிட்டு திருப்பி போட்டுருங்க. நான் ஒரு ப்ரெட் ஸ்லைஸில் நான் டொமேட்டோ சில்லி சாஸ் 2 சேர்த்துருக்கேன். இன்னொரு இதில் சீஸ் ஸ்லைஸ் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஸ்லைஸ் இல்லைன்னா நார்மல் கிரேட்டட் சீஸ் கூட சேர்த்துக்கலாம். செடர் சீஸோ இல்லை மொசரல்லா சீஸ் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி சைடு கார்னரில் லைட்டாக வெந்திருக்கும், அதை லைட்டாக 2 பக்கமே நம்ம திருப்பி போட்டுக்கணும். போட்டதுக்கப்புறமா மொத்தமாக இந்த மாதிரி சென்டரில் ஒரு கோடு மாதிரி போட்டுட்டு நம்ம திருப்பினோன்னா நம்மளோட அப்படி ஃபுல்லாக அழகாக ஒரு பாக்கெட் மாதிரி கிடைக்கும். நம்மளோட ஆம்லெட் பிரெட் ஆம்லெட் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு மேலேயே நமக்கு லைட்டாக பட்டர் தடவிக்கிட்டோன்னா ரொம்ப ஜூஸியாக இருக்கும். அந்த நம்மளோட ஆம்லெட் ப்ரெட்டு சாப்பிடும்போது ப்ரெட் உள்ளே கிறிஸ்பியாக இருக்கும். அப்புறம் சீஸ் மெல்ட் ஆகி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். 2 பக்கமே திருப்பி போட்டு நம்ம பட்டர் அப்ளை பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அதேமாதிரி நல்லா அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் உள்ள சீஸ் கொஞ்சம் ஈஸியாக மெல்ட் ஆகும். பார்த்திங்களா, நல்ல சீஸ் மெல்ட் ஆகி வந்திருக்குது. அதே மாதிரியே நம்ம மற்றதெல்லாமும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நம்ம முட்டை மிக்சர் கொஞ்சம் இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா நைஸாக ஸ்ப்ரெட் பண்ணணும். ரொம்ப கனமாகவும் ஊற்றிடக்கூடாது. அப்போ இந்த டிப் பண்ணுறது மறக்காமல் பண்ணிடுங்க. இந்த ஸ்டெப்பும் ப்ளஸ் நம்ம ஃபஸ்ட்டே டோஸ்ட் பண்ணுறோம் இல்லையா, அந்த ஸ்டெப்பும் மறக்காமல் பண்ணுங்கள். அப்போ தான் நல்லா உள்ளே நல்லா ப்ரெட் நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. ரொம்பவே சுலபமாக பண்ணிடலாம். நம்ம வெளியில் தான் வாங்கி சாப்பிட்ணுன்னு அவசியமே இல்லை. வீட்டிலையே இந்த மாதிரி ரொம்ப ஹெல்த்தியாக நம்ம செஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவும் இருக்கும் நமக்கு. நீங்கள் இதை பிரேக்ஃபாஸ்ட்டு கூட சாப்பிட்லாம். டயட் இருக்கவங்க கூட இந்த ரெசிபி எடுத்துக்கலாம். சீஸ் யூஸ் பண்ணுறவங்க சீஸோடு சாப்பிட்லாம், இல்லைனா சீஸ் இல்லாமல் நம்ம சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த சீஸ் எல்லாம் நல்லாவே மெல்ட் ஆகி சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நட்சத்திர சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திரும்பவும் இதே மாதிரி நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். பாய், தேங்க்யூ.